வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அட்வொகேட் ஆர் முகுந்தன். நம்ம சேனலில் உயில் தொடர்பாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அது எல்லாத்துலேயுமே நம்ம ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரோம். என்னென்னா, உயிலை பொறுத்தவரை 2 சாட்சிகள் கட்டாயம் இருக்க வேண்டும். அந்த சாட்சிகள் என்பது மிக மிக முக்கியமானவர்கள். அந்த சாட்சிகள் ஏன்னா நாளைக்கு அந்த உயிலில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால், உயில் எழுதியவர் இறந்த பிறகு ஏதாவது ஒரு டிஸ்பியூட் வந்து அந்த உயில் நீதிமன்றத்துக்கு சென்றாலோ, அல்லது அந்த உயிலை ப்ரொபேட் செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு செல்லும் போதோ, அந்த சாட்சிகளுடைய சாட்சியம் என்பது மிக மிக முக்கியம்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ப்ரொபேட் தொடர்பான ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுலேயும் சொல்லியிருக்கோம், அந்த ப்ரொபேட் மனு தாக்கல் செய்யும் போதே அந்த சாட்சிகளில் யாராவது குறைந்தபட்சம் ஒரு சாட்சியுடைய ஒரு அஃபிடாவிட்டாவது வைக்கணும், அவர்களுடைய கையெழுத்தும் அந்த மனுவில் பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதை பார்த்த நம்ம வியூவர் ஒருவர் ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்காரு. என்னன்னா, 2 சாட்சியுமே இறந்து விட்டால் என்ன செய்வது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு உயில் ஒருவர் எழுதி வைத்து அவர் இறந்து விட்டார். அதற்கு பிறகு இந்த உயில் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக நீதிமன்றத்துக்கு போகுது. ஏதோ ஒரு பிரச்சனை, டிஸ்பியூட் இருந்து அந்த உயில் நீதிமன்றத்துக்கு போகுது. அந்த உயில் ஜென்யூன் என்று நம்ம நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அல்ல நம்ம உயிலை நாமளே ப்ரொபேட் செய்ய எடுத்து போய் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறோம். அந்த சூழ்நிலையில் அந்த தேதியில் அந்த 2 சாட்சியுமே இல்லை அப்படின்றால், உயிரோடன் இல்லை என்றால் என்ன செய்வது என்ற ஒரு கேள்வி எழுகிறது. உயிரோடு இல்லை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த சாட்சிகளை தேடி கண்டுபிடிக்க முடியல, அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல. அப்போ என்ன செய்யறதுன்ற ஒரு கேள்வி எழுகிறது. இது பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, இந்திய சாட்சிய சட்டம், இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் செக்ஷன் 69 69வது பிரிவை நம்ம பார்க்கணும். இந்த 69வது பிரிவில் தெளிவாக சொல்லியிருக்கு. அந்த சாட்சிகள் கிடைக்கவில்லை என்றால், இஃப் த விட்னஸ் ஆர் நாட் ஃபவுண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இறப்பது மட்டும் இல்லை, அந்த சாட்சிகளை ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்மளால் தேடி கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால், யாராவது ஒரு சாட்சியுடைய கையொப்பத்தையாவது நாம் நிரூபிக்க வேண்டும் என்று நிரூபிக்க வேண்டும். அதோட அந்த உயில் எழுதியவருடைய கையொப்பத்தையும் நாம் நிரூபிக்க வேண்டும் என்று பிரிவு 69 இந்திய சாட்சிய சட்டத்தில் சொல்லியிருக்கு. இதோட அர்த்தம் என்னன்னா, சாட்சிகள் இறந்து விட்டார்கள் அல்லது கிடைக்கவில்லை என்றால், யாராவது ஒரு சாட்சி ஏற்கனவே ஏதாவது ஒரு ஆவணத்தில் கையொப்பம் போட்டிருப்பார் இல்லையா, அந்த ஆவணத்தை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணி இந்த உயிலில் இருக்கிற கையொப்பம் அதுவும் ஒன்று தான் என்று யாராவது ஒரு சாட்சியுடைய கையொப்பத்தையாவது நாம் நிரூபிக்க வேண்டும். அதே போல் அந்த உயிலை எழுதியவர், எக்ஸிக்யூட்டர் இருக்காரல்ல, உயிலை எழுதியவருடைய கையொப்பத்தையும் நம்ம வேற ஆவணங்கள், அவர் ஏற்கனவே எழுதி வைத்த மற்ற ஆவணங்கள், அவருடைய கையெழுத்து இருக்கும் இல்லையா, அதை வைத்து இந்த கையெழுத்து அவருடையது தான் என்று நிரூபிக்கணும். இதுதான் இந்திய சாட்சிய சட்டம் செக்ஷன் 69 சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஒரு உயிலை நீதிமன்றத்தில் நீங்கள் நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் போதும், ப்ரொபேட் போதும், சாட்சிகள் உயிரோடு இல்லை என்றாலோ, சாட்சிகளை தேடி கண்டுபிடிக்க முடியலை என்றாலோ கவலைப்பட வேண்டாம். இந்த சட்டப்பிரிவை பயன்படுத்தி நீங்கள் அந்த உயிலை நிரூபித்துக் கொள்ளலாம். இன்றைய வீடியோவில் சொல்லப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.